ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கஷாயம் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு சுக்கு ஒரு துண்டு, 2 கிராம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் 1 ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், துளசி இலை எடுத்திருக்கேன், கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த சுக்கு 2 கிராம்பு எல்லாத்தையும் நல்லா உரலில் வச்சு நல்லா தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு ஒரே ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா தட்டிக்கலாம். 2 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சோன்னா அந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். அந்த இலையை எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இலையும் நல்லா போட்டு கொதிக்க விடலாம். இதில் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். 4 கிளாஸ்ன்றது ஒரு 3 கிளாஸ் வர அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. கொதித்து முடிச்சோன்னே நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பெரியவங்கன்னா அப்படியே குடிக்கலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரை இல்லை தேன் சேர்த்து கொடுங்க. இங்கே பாருங்கள், பெரியவங்களாம் நல்லா 1/2 கிளாஸ் கிட்ட குடிக்கலாம். சின்ன பசங்களுக்கு ஒரு 1/4 கிளாஸ் கொடுக்கலாம். பாய்.